ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய சலாகய சக்ஷம் ஓம் நிகமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஜிகம் நாவிகம் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாத்திகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते भक्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानोसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धु एवस पदिनानां भावनीये वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயத்துல, அதாவது இது நாம 48வது பக்கத்துல இருந்து நம்ம பார்க்கணும். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அத்தியாயத்தோட தலைப்பு என்னன்னா, கட்டுண்ட ஆத்மாக்களின் மாயை எவ்வாறு எதனால் துன்புறுகிறது அப்படி அந்த தலைப்புல நம்ம இதை படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலால 22.24 அதாவது என்ன சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, தான் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்பதை ஜீவன் மறைந்துள்ள காரணத்தினால் அவன் மாயின் சங்கிலியால் கழுத்தை சுற்றி கட்டுப்பட்டுள்ளான். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமதுல அதாவது ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலால 22.24 சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஓகே. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்பதான் ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இந்த துரதிர்ஷ்டசாலியான இந்த புத்தியில் தாழ்ந்த உயிர்வாழிகள் மீது மாயே ஒரு பொய்யான தோற்றத்தை உண்டாக்குறாள். தாங்கள் இந்த பௌதீக உலகின் அனுபவிப்பாளர்கள் என்ற தவறான புரிந்து கொண்டு இந்த பௌதீக உலகம் தங்களை சார்ந்தது என்று இந்த உயிர்வாழிகள் எண்ணுகின்றன. அவர்களுடைய பகுதிக்கு அவர்களே எஜமானர்கள் என்றும் அவர்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை நிலையில் அவர்கள் மாயை சேவராக மாறிவிட்டனர். சில பிருந்தாவனதாச தாகூரார் தன்னுடைய சைத்தன்ய அதாவது சைத்தன்ய பாகவதத்தில் பார்த்தீங்கன்னா ஆதி காண்டத்துல 13.130 இதுக்கு கூறுவது போல, அதாவது என்ன சொல்ற பார்த்தீங்கன்னா, நான் அதாவது மாய சக்தி, நான் சொன்னாவே மாய வந்துச்சு, பௌதிகம் இல்லைங்களா. அவருடைய அதாவது பகவானுடைய தாமரை திருவடிகளின் பணிப்பெண் அவர் முன்பாக தோன்றுவதற்கு நான் சங்கடப்படுகிறேன். சைத்தன்ய பாகவத்துல பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்லோகத்துல ஆதி காண்டத்துல 31 சொல்றது, தன்னோட பொருளில் ஸ்ரீல பிரபுபாதா அதாவது ஸ்ரீல பிரபுபாதா இல்ல ஸ்ரீல பக்தி சித்தாந்த அதாவது சரஸ்வதி பின்வரும் ஸ்ரீமத் பாகவத்திலும் 2வது காண்டத்துல 2வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு தன்னுடைய நிலையை கருதி வெட்கம் கொண்டு பகவானின் இந்த மாய சக்தியானவள் தனது முக்கியத்தை விரும்ப மாட்டாள். ஆனால் அவளால் குழப்பம் அடைந்திருப்பவர்கள் இது நான், இது என்னுடையது என்னும் எண்ணங்களில் மூழ்கி எப்பொழுதுமே ஆபத்தான விஷயங்களை பேசுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன மாதாஜி? ஆபத்தான இல்ல பிரபுஜி, அபத்தமான. சரி சரி. அது வேற மீனிங், இது வேற மீனிங். ஆமா ஆமா, ஆபத்தான இல்ல அபத்தமான. கரெக்ட். அதாவது அபத்தமான விஷயங்களை பேசுவார்கள். அதாவது தேவையில்லாத விஷயங்கள், அதாவது பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழும்போது பாத்தீங்கன்னா பௌதிகத்துல போகும்போது எது பேசணும், எது செய்யணும், எந்த தன்மையில் நம்ம செயல்படணும்ன்றது அந்த மறதி போயிடும். ஆட்டோமேட்டிக்கா வந்து பௌதிக தன்மையை அந்த ஜீவ மாயாவோட தன்மை நம்மள மறைக்கப்படுற.
இது ஸ்ரீமத் பாகவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சைத்தன்ய பாகவத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, சைத்தன்ய சரிதாமிரத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, மத்திய லீலாலையும் சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தின் வேறொரு மொழிபெயர்ப்பு, அதாவது இருள் என்ற சூரிய ஒளியின், அதாவது பண்ணீங்கன்னா தாசர் என்பவரால் விளக்கப்பட்ட சைத்தன்ய பாகவதத்தில் என்னும் குரலிருந்து இப்பகுதி எடுக்கப்பட்டது. இதோட உன்ன விரிவா பாருங்க. முன்பாக இருக்க வெட்கப்படாம அதே போல. இப்ப வெட்கப்படுறோம்னு சொல்றது அது என்ன குணம் தெரியுமா மாதாஜி பிரபு? வெட்கப்படணும். வெட்கம் சொல்றது என்ன குணம் அது? நம்மளுடைய தவறுகளை நினைத்து வெட்கப்படுறது பிரபுஜி. அது அது வந்து அது என்ன குணம்? சத்வகுணம் தான் ஹரிபோல் கருதப்படுறாங்க. ஹரிபோல் ஹரிபோல். அது சொல்றதோட சத்துவ குணம் தான் அது. சத்துவ குணத்தோட சொல்றதோட சுத்த சத்துவ குணம் அது. சத்துவ குணம் அது சுருக்கக்கூடாது, அதை அந்த வெட்கப்படுறத சுருக்கக்கூடாது. அது வந்து சுத்த சத்துவம், அது ஹைலைட். அது ரொம்ப தெய்வீகமான குணங்கள் சொல்றது. பகவத்கீதையில 16வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. தெய்வீகமான குணங்கள் 26 குணங்களில் அதுவும் ஒரு குணம். அந்த குணம் இருந்தாவே போதும். ஏன்னா நம்முடைய செயல், நாம இந்த செயல் செஞ்சமே, இந்த வாழ்க்கை வாடுறமே வெட்கப்படணும். வெட்கப்பட்டான்னா அடுத்தது அவன் அந்த நிலைக்கு போக மாட்டான்றதுதான் அது தெய்வீகமான குணங்களா சொல்லப்பட்டிருக்காங்க. சரி, இப்ப முன்பாக இருக்க பிரபலமான அதே போல பகவான் கிருஷ்ணன் வெளிப்புற சக்தியான மாயை எப்பொழுதும் கிருஷ்ணருக்கு முன்பாக நிற்க வெட்கப்படுவாள். இருப்பினும் இந்த மாய புத்திசாலித்தனமற்ற துரதிருஷ்டசாலியான மக்களை மயக்கமுறை செய்கிறாள். இவ்வாறாக அவர்கள் இந்த பௌதீக உலகம் தங்களுடையது, தாங்கள் அதன் அனுபவிப்பாளர்கள் என்று கூறி மார்த்தட்டுவார்கள் அப்படின்னு சொல்ல. நம்ம அப்படிதானே பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இது என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய சமுதாயம், என்னுடைய வீடு, என்னுடைய வாசல், என்னுடைய கார், என்னுடைய பங்களா, வீடு அப்படின்னு எதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இது எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கிறதுக்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அது மேல பற்று இல்லாம இருக்கணும். அதான் ஒண்ணு. இதெல்லாம் நம்மள்தான், நாம தான் சம்பாரிச்சோம், நாம தான் பண்ணோம். எப்படி? பகவான் அருளோல, பகவான் அருளால நம்ம சம்பாரிச்சோம். அவருடைய கடைக்கன் பார்வையால சம்பாரிச்சோம்னு அந்த தன்மை நாம இருக்கணும். அதான் தெய்வீகமான குணங்கள் இல்ல. அப்ப நாம இது நான் என்ற அகந்தை நமக்கு வராது. இதே ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இதற்கு முந்தைய ஸ்லோகம், அதாவது 2வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 12வது பாகத்துல என்னன்னா, மாயனுடைய பகவானுடைய உறவையும் அவளுடைய வெல்ல முடியாத நிலையிலும் குறிப்பதால் பரமபுருஷரும் மாயின் கட்டுப்பாட்டில் இருப்பது போன்று தோன்றுகிறது. இதே வந்து அதே காண்டத்திலே வந்து அதே அத்தியாயத்துல 13வது பாகத்துல விளக்குறாங்க. இந்த சந்தேகம் நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதாவது என்னுடைய வஞ்சிக்கும் தன்மை, ஏமாற்றும் மனோபாவம் பரமபுருஷ பகவானுக்கு நன்கு தெரியும் என்று நினைத்து கொண்டு மாயே பகவானின் முன்பாக நிற்பதற்கு வெட்கப்படுவதுடன் அவளுடைய தைரியத்தை அவளால் வெளிப்படுத்த இயலவில்லை. ஆனால் அம்மாதிரி மாயினால் மதிமயக்கப்பட்ட அறியாமையினால் குழப்பம் அடையும் நான் எனது என்று நினைத்து, அதாவது கர்வம் கொள்கிறோம். இந்த பிரபஞ்சத்தை படைத்தது யார் என்ற இதற்கு முந்தைய, அதாவது 12வது பாகத்துல ஸ்லோகத்தின் கேள்விகளும் இந்த ஸ்லோகத்தில் பதிலும் அளிக்கிறார் சுவாமி. அது என்ன சொல்றார் பாருங்க. அவருடைய சச்சித்தானந்த இயற்கையின் காரணமாக அறிவே குற்றங்களற்றவரும் முழு தெய்வீக குணங்களை தம்மிடமிருந்தே கொண்டு உள்ளவருமான பரமபுருஷ பகவானின் பார்வைக்கு முன்னால் நிற்பது சங்கடமாக கருவதும் மாயினால் மதிமயக்கப்பட்ட நான் மற்றும் எனது என்ற எண்ணத்துடன் நம்மை நாமே புகழ்ந்து கொள்கிறோம். இது கர்ம சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல வரும் அது விளிஜமாய என்ற வார்த்தையை உயிர்வாழிகளின், அதாவது மதிமயங்க செய்யும் மாயின் செயல் பகவானுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை என்பதை குறிக்கிறது. மாயாதேவி இதனை அறிந்திருந்த போதிலும் கிருஷ்ணரையும் வெறுக்கும் நபர்கள் கிருஷ்ணருடைய சம்பந்தப்படாத பொருட்களையும் எப்பொழுதும் மூழ்கி இருப்பதின் காரணமாக பயத்திற்கு ஆளாகின்றனர். இந்த கொள்கைக்கேற்ப பகவான் கிருஷ்ணர் மீதான உயிர்வாழியின் வெறுப்பையும் அவரை பற்றிய போதிய
அறிவின்மையும் நினைவு கெட்டாத காலம் தொட்டு மாயினால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவள் இவ்வாறாக உயிர்வாளியின் உண்மையான அடையாளத்தை மறைத்து அவற்றின் இயற்கைக்கு எதிரான ஒரு நிலையை வைக்கிறாள். இல்லைங்களா? மாயத்தோட மாயன்றதை நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா துர்கா. அது நம்ம முதல்ல படிச்சோம் இல்லைங்களா? துர்கா தாய் தான். ஏன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நவதீப்ல, கல்கட்டாவுல சைத்தன்ய மகாபிரபு பிறந்தாரு இல்லைங்களா? அவதாரம் கொடுத்தாரு இல்லையா? அந்த இடத்துல தாயாரோட துர்கா தாயாரோட விக்கிரகம் இருக்கு. ஏன்னா கல்கட்டாவிலே வந்து பாத்தீங்கன்னா துர்காவுக்கு தனி பூஜை பண்ணுவாங்க. ஆனா அவங்க மாயன்னு சொல்லுவாங்க. துர்கா தாயே மாயன் தான். மாயதான் அவங்க. வேதங்களை தான் சொல்லுது. அந்த அம்மா வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நல்ல பக்தர்கள் எல்லாம் நீங்க வச்சிருக்கிறீங்க, பௌதிகவாதி எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்கிறாங்களே அப்படின்னு மாதாஜி வந்து இது துர்கா தாய் வந்து தாயார் வந்து பகவான் கிட்ட கேட்கிறாங்க. பகவான் சைத்தன்ய கிட்ட கேட்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சரி நல்லது. ஏன்னா நீங்க தான் நல்வழிப்படுத்தி இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி அவங்கள புரிய வச்சு அந்த நல்ல குணத்தை கொண்டு வரதுக்கு நீங்க தான் காரணம் இல்லைங்களா? ஆனா இதில் உள்ள பகவானுடைய பக்தர்கள், அனநேய பக்தர்கள், பகவத் பக்தர்கள்லாம் தெரியும் நீங்க ஒரு உத்தமமான செயல் செய்யறீங்கன்றது. பௌதிகவாதிகளுக்கு தான் தெரியாது. அதனால என்னுடைய பகவத் பக்தர்கள் எப்பெல்லாம் நவதீப்பு அதாவது என்ன தரிசிக்க வராங்களோ அப்போ உன்னை தரிசிச்சுட்டு வந்த பிறகுதான் அவங்க முக்தி அடைவாங்க அப்படின்றத ஒரு வரம் கொடுக்குறாரு பகவான் சைத்தன்யர். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நவதீப்ல போனீங்கன்னா அவங்கள நாம முதல்ல பார்க்கணும். இப்ப நம்ம திருப்பதியில போன நம்ம என்ன வாராசாமியை பார்ப்போம். வரகாசாமியை பார்த்துட்டு வருவோம் இல்லைங்களா? குளத்துக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருப்பார், குட்டியா உட்காந்துட்டு இருப்பார். அவரை பார்த்துதான் பெருமாளே போய் பார்க்கணும். அதே மாதிரி தாயார் தரிசிச்சு தான் அதுக்கப்புறம் அங்க பாத்தீங்கன்னா அங்கேயும் பாருங்க, பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் கொடுக்குறான்னு சொன்ன உடனே சிவபெருமானும் பிரம்மாவும் அங்கிருந்து ஓடிடுறாங்க. அவங்க லோகத்திலிருந்து ஓடிடுறாங்க தரிசிக்கிறதுக்காக. அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா இவர் அன்னப்பறவையில வரார். யாரு? பிரம்மா. இவர் வந்து நந்தி மேல உட்காந்துன்னு வர்றார். யாரு? சிவபெருமான். நந்தி என்ன பண்ணும்? பொறுமையா தான் டொக்கு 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 நடந்து வந்துங்குது. அவரு பிரம்மா வந்து பறந்துகிட்டு போறார், பிச்சுக்கிட்டு போறார் அன்னப்பறவை மேல உட்காந்துக்கிட்டு. உடனே சிவபெருமான் சொன்னார், ஏய் பிரம்மா நில்றா அப்படின்னு நிக்க வச்சுட்டார். கொஞ்ச நேரம் இந்த வாகனத்தை கொடுறா, நான் போய் முதல்ல போண்டா, நான் போண்டா, இந்த நந்தி பொறுமையா வராண்டா அவன், நான் உந்துல உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாரு, அந்த அன்னப்பறவையை அவர்கிட்ட கொடுத்துட்டார் பிரம்மா. அந்த அன்னப்பறவை மேல சிவபெருமான் உட்கார்ந்து வந்து சவாரி பண்ணி சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்தை வந்து பார்க்க வந்திருக்காரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கு நவதீப்ல ஒரு தீவுல இருக்கு. நவதீப்ன்றது 9 விதமான தீவு. அங்க பாத்தீங்கன்னா பகவான் சைத்தன்ய அவதாரம் கொடுக்குற அந்த டைம்ல அவர் சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறார். இன்னமும் பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து அன்னப்பறவையில உட்கார்ந்து காட்சி கொடுக்கிறார். அந்த விக்கிரகம் இப்பவும் இருக்கு, நவதீப்ல இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த விக்கிரகம். இன்னும் வழிபாடு பண்றாங்க அது. அது மாதிரி அது பகவானுடைய லீலை பாருங்க. எதையும் சொல்ல வரேன்னா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வந்து பகவானுகிட்ட துர்கா தாய் வந்து கேட்டுக்கிறாங்க எப்படிலாம் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்றத பகவான் தாய்க்கே உபதேசம் பண்றாரு ரொம்ப அழகா. ஆனா உன்னை வணங்கிட்டு வந்தாங்கன்னா முக்தி அடைவாங்க, அதுக்கு நீதான் சாரம், நீதான் அதுக்கு உதாரணமே அப்படின்றாரு. அதனால அவங்க தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த அம்மா தாயை ஃபீல் பண்றாங்க, உன்னுடைய அதாவது பக்தர்கள் எல்லாம் நல்ல பக்தர்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்காங்க, பௌதிகவாதி எல்லாம் என்கிட்ட இருக்கிறாங்கன்றாங்க. அதுக்காக அந்த மாதிரி சொன்னது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ஸ்லோகத்தில் வரும் இந்த வார்த்தை உயிர் வாழ்கிறோம், அதாவது இது படிச்சிட்டோமோ, அது பரமபுருஷ பகவானுடைய தங்களின் உறவு முறையை புரிந்து கொள்ளாமல் மரியாதை அளிப்பவர்கள் மரியாதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஆகிய இந்த இருவருக்குமே பகவானின் பின்புறம் இருக்கும் மாயினால் மயக்கப்படுவதற்குரியவர்கள் அவர்களே அப்படின்றார். இப்ப மான அவமானத்தை பத்தி நம்ம அந்த பௌதிகவாதிகள் தான் கவலைப்படுவாங்க. மானம் போச்சே, மரியாதை போச்சே அப்படின்னு கவலைப்படுவாங்க. அதே பகவானுடைய பகவத் பக்தர்கள் அதை பத்தி ஃபீல் பண்ணவே மாட்டாங்க, அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த எண்ணமே வராது அவங்களுக்கு, அந்த எண்ணமே அவங்களுக்கு வராது.
இல்லைங்களா? இதுவே இந்த ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. அதாவது பாத்தீங்கன்னா, என்னுடைய வஞ்சிக்கும் குணம் பகவானுக்கு தெரியும் என்ற வார்த்தையை பற்றி கூற வேண்டுமானால், வஞ்சிக்கும் மனைவியை போன்று மாய பகவானின் முன்பாக நிற்க வெட்கப்படுகிறாள். வேறு விதமாக கூறினால் அவள் பகவானின் பின்னால் நிற்கிறாள். மாயினால் மதிமயக்கப்பட்டு இந்த உயிர்வாழி நான் எனது என்ற வகையில் பொறாமையாக நினைக்கிறார்கள். பகவான் மீதான வெறுப்பு என்பது இங்கே பகவானின் பின்புறம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் பகவான் மீது வெறுப்புற்றல் அவன் மாயின் தாக்கத்திற்குட்பட்டவன். ஆனால் அவன் பகவான் மீது நாட்டம் கொண்டால் மாயின் தாக்கத்தை காண முடியாது. எல்லா உயிர்வாழிகளுக்குமே சொரூப நிலை நிச்சயமாக பகவான் கிருஷ்ணரின் சேவர்களோ இதுவே அவர்களின் உண்மையான அடையாளம். நல்ல நிலையில் அவர்கள் கிருஷ்ணரின் சேவனாக இருக்க கொள்வார்கள். ஆனால் இந்த பௌதீக உலகில் யார் ஒருவரும் மற்றவர்களை சேவனாக இருக்க விரும்புவதில் அனைவருமே மற்றவர்கள் எஜமானராகவே மாற விரும்புகின்றனர். ஹரே கிருஷ்ணா. இதுல யாராவது படிக்கிறீங்களா? கொஞ்சம் நம்ம அது படிக்கும் போது அந்த இது வரமாட்டேன் எனக்கு. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா பிரபுஜி? படிங்க. ஒவ்வொரு ஜீவனும் உண்மையான ஒரு சுபாவம். உண்மையான சுபாவம் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்னும் அபிமானமாகும். ஆனால் மாயையினால் பாதிக்கப்பட்டு அவன் தன்னை உடலாக கருதுவதால் அவனது உண்மையான உணர்வு மறைக்கப்பட்டுள்ளது. சைதன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 24:20. ஸ்ரீமத் பாகவதத்தின் 5ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 1வது பதத்துல ஸ்லோகத்தில் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த பௌதிக இருப்பினை மிக அருமையான முறையில் ஒரு காட்டிற்கு ஒப்பாக கூறியுள்ளார். பரீட்சித் மகாராஜர் பௌதிக வனம் என்பதற்கான நேரடியான பொருளை சுகதேவ கோஸ்வாமியிடம் கேள்வியாக எழும்போது சுகதேவ கோஸ்வாமி பின்வருமாறு பதிலளிக்கிறார். எனதருமை அரசே, வாணிபம் செய்யும் சமூகத்தை சேர்ந்த மனிதன், அதாவது வணிகன், பணம் சம்பாதிப்பதிலேயே எப்போதும் ஆர்வமாக இருப்பான். சில வேளைகளில் மரம் மற்றும் கல் போன்ற சில மலிவான பொருட்களை சேகரிப்பதற்காக அவன் வனத்திற்கு செல்வான். அந்த பொருட்களை நகரத்தில் அவன் அதிக விலைக்கு விற்பான். அதே போல இக்கட்டுண்ட ஆத்மா பேராசையின் காரணமாக சில பௌதிக இன்பங்களுக்காக இந்த பௌதிக உலகிற்கு வருகிறான். படிப்படியாக அவன் இந்த பௌதிக உலகம் என்ற வனத்தின் உட்பகுதிக்கு திரும்பி வருவதும் தெரியாமல் நுழைந்து விடுவான். பௌதிக உலகில் நுழைந்தவுடன் இந்த தூய ஆத்மாவான பகவான் விஷ்ணுவின் கட்டுப்பாட்டில் கட்டுப்பாட்டில் இருக்கும் வெளிப்புற சக்தியினால பிரபுஜி உண்டாக்கப்படும் பௌதிக சூழ்நிலையினால் கட்டுண்டு விடுகிறான். இவ்வாறாக இந்த உயிர்வாழி தைவி மாயா எனப்படும் வெளிப்புற சக்தியின் கட்டுப்பாட்டிற்கு வருகிறான். தனித்து வாழ்வதுடன் அந்த வனத்தில் அவன் பிரமிப்படைந்து பகவானின் சேவையில் எப்போதும் ஈடுபட்டு இருக்கும் பக்தர்களின் சங்கத்தை பெற முடியாமல் இருக்கிறான். இப்ப நம்ம இந்த மாயத்தை பத்தி நம்ம நல்லா படிச்சுட்டு இருக்கோம். அது பௌதிக தன்மையில எந்த இடத்துல நாம விழிச்சு அடைகிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? மாயத்துல உள்ள வந்துட்டாவே கண்டிப்பா நம்ம விழிச்சுதான். ஆனாலும் பாருங்க, உணர்ச்சியில நம்ம உணர்வு பூர்வமா சந்திக்கிறோம். உடலாலையும் புத்தியாலையும் மனதாலையும் அங்கெல்லாம் நம்ம விழிச்சு அடைகிறோம். அங்கெல்லாம் நம்ம பாதிப்பு அடைகிறோம். அந்த குணம் கண்டிப்பா நமக்குள்ள வந்துடுது இல்லைங்களா? அப்ப அது எந்த இடத்துல நம்ம வருதுன்றத ரொம்ப அழகா இதுல நம்ம கோடிட்டு காமிச்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ உடல் சம்பந்தப்பட்ட எண்ணத்தில் வந்த உடனே இப்போ உடல் சம்பந்தப்பட்ட எண்ணத்துல உடலும் சரி, அந்த சம்பந்தப்பட்ட எண்ணத்தில் மனது இல்லைங்களா? பௌதிக சக்திகள் தாக்கத்தினாலும் சத்துவ குணம், ரசோகுணம், தமோ குணம் ஆகிய பௌதிக இயற்கை முக்குணங்களின் பிரபுஜி படிங்க. உடல் சம்பந்தப்பட்ட எண்ணத்தில் வந்தவுடனேயே பௌதிக சக்தியின் தாக்கத்தினாலும்
சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய பௌதிக இயற்கையின் முக்குணங்களிலான தூண்டப்பட்டு அவன் ஒன்று மாற்றி ஒன்றாக வெவ்வேறு உடல்களை பெறுகிறான். இவ்வாறாக இக்கட்டுண்ட ஆத்மாவானவன் சில சமயங்களில் ஸ்வர்கலோகங்களுக்கும், சில சமயங்களில் பூலோகங்களுக்கும், சில சமயங்களில் கீழே உள்ள லோகங்களுக்கும், கீழ்நிலையில் உள்ள உயிர்வாளிகளின் உள்ளும் செல்கின்றான். இவ்வாறாக வெவ்வேறு உடல்களில் பயணிப்பதன் காரணமாக அவன் தொடர்ந்து துன்பப்படுகிறான். இத்துன்பங்களும் வலிகளும் சில சமயம் கலந்து வரும். சில சமயங்களில் அவை மிகவும் கடுமையாகவும், சில சமயங்களில் அவ்வாறின்றியும் இருந்து இக்கட்டுண்ட ஆத்மாவின் மன யுகத்தின் காரணமாக இம்மாதிரி உடல்களில் வாழும் சூழ்நிலை அடையப்படுகிறது. அவன் தன்னுடைய மனது மற்றும் 5 புலன்களையும் அறிவை பெறுவதற்காக பயன்படுத்துகிறான். இவையே வெவ்வேறு உடல்களையும் வெவ்வேறு சூழல்களையும் கொண்டு வருகின்றன. பகவானின் புறசக்தியான மாயையின் கட்டுப்பாட்டிற்கு தன்னுடைய புலன்களை பயன்படுத்தி இந்த உயிர் வாழியானவன் பௌதிக இருப்பின் பரிதாபமான சூழலில் துன்பப்படுகிறான். அவன் உண்மையில் இதிலிருந்து விடுபடும் வழியை தேடுகிறான். பெரும் கஷ்டத்திற்கு பிறகு அவன் துன்பத்தில் இருந்து விடுபட்டாலும் பொதுவாக அவன் குழப்பமடைகிறான். இவ்வாறாக வாழ்க்கை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் அவனால் பகவான் விஷ்ணுவின் தாமரை திருவடிகளுக்கு அன்பு கலந்த சேவையில் ஈடுபட்டிருக்கும் தேனீக்களை போன்ற பெரிய தூய பக்தர்களின் பாதுகாப்பை பெற இயலாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த உடல் சம்பந்தப்பட்ட, அதாவது உடலால, மனதால, புத்தியால, ஆமா அந்த இடத்துல உணர்ச்சி வசப்படுவோம். உடலால சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மனதாலையும் சரி, புத்தியாலையும் சரி, உடலாலையும் சரி நம்ம மாற்றம் ஏற்படும். அந்த இடத்துல சீக்கிரமா இந்த முக்குணங்கள் நம்மளை பாதிப்பு அடைய செய்யும். மாயை நம்மள இது பண்ண ஆரம்பிச்சுவோம் இல்லைங்களா? இதை ஒரு இடத்த சொல்றாங்க பாருங்க. கீழ்நிலையில் உள்ள உயிர்வாழிகளுக்கும் செல்கின்றனர். இவ்வாறு வெவ்வேறு உடல்களையும் பயணிப்பதன் காரணமாக அவன் தொடர்ந்து துன்பப்படுகிறான் இல்லைங்களா? அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக நம்ம உடல் கிடைக்குது. கண்டிப்பா இந்த பௌதிக உடல் கிடைக்கும். நமக்கு ஆன்மீக உடல் கிடைக்காது. ஆன்மீக உடல் கிடைக்கணும்னா நம்ம சுத்த சத்துவத்துக்கு டிராவல் ஆனாதான், பிரம்ம நிலை அடைஞ்சாதான் நமக்கு ஆன்மீக உடல் கிடைக்கும். ஆன்மீக உடல்னும் போது ஆத்மா உடல் கிடைக்குது நமக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் இங்க படிக்கிறேன் மாதாஜி, கொஞ்சம் படிக்கிறேன். உண்மையாக நானே படிக்கிறேன் பிரபுஜி, எனக்கு ஒண்ணும் கஷ்டமா தெரியல. சரி மாதாஜி, படிங்க மாதாஜி. உண்மையாக பார்த்தோமானால் எல்லா உயிர்வாழிகளுமே பௌதிக துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவர்களே. அவர்கள் பரா பிரகிருதி என்று அறியப்படுகின்றனர், அதாவது பகவானின் உயர்நிலை சக்தி. அதனால் இந்த உயிர்வாழிகள் மாயையினால் கட்டுப்படுத்துபவர்களோ அல்லது பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்படுபவர்களோ அல்லர். ஆனால் பகவானின் வெளிப்புற சக்தியின் தாக்கத்தின் காரணமாக தாங்கள் இந்த பௌதிக இயற்கையின் உற்பத்தி பொருட்கள் என்று அவர்கள் கருதுகின்றனர். இக்காரணத்திற்காக அவர்கள் அந்த அளவு துன்பப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. வந்துட்டீங்களா? முடிஞ்சிருச்சு. திருப்பிட்டேன். ஓ, திருப்பிட்டீங்களா? பௌதிக இயற்கையின் முக்குணத்திற்கு தாக்கத்திற்கு அப்பாற்பட்ட வெளிப்புற சக்தியின் தாக்கத்தின் காரணமாக இந்த உயிர்வாழி தான் பௌதிகத்தின் உற்பத்தி பொருள் என்று தவறாக எண்ணிக்கொண்டு பௌதிக துன்பங்களின் வடிவில் வரும் விளைவுகளால் பாதிக்கப்படுகிறாள். ஸ்ரீமத் பாகவதம் 1வது காண்டம் 7வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம் 5வது பதம். பிரபுபாதர் விளக்குறத படிக்குமா மகரிஷி? பிரபுஜி படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. நான் படிச்சிருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க மாதாஜி, கொஞ்சம் வெயிட் பண்ண. நான் படிக்கிறேன். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, அதாவது 1வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல 5வது பதத்துல கண்டிப்பா நாம ஃபர்ஸ்ட் காண்டத்துல நல்லா தெளிவா படிச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ஒரு காண்டம் ஒரு அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம் முதல் காண்டத்திலேயே. அதுல என்ன சொல்றேன்னா, அதாவது பௌதிக இயற்கை முக்குணங்கள் தாக்கத்திற்கு அப்பாற்பட்டவனாயினும் வெளிப்புற சக்தியின், அதாவது பகவானுடைய பகரங்க சக்தியின் தாக்கத்தின் காரணமாக இந்த உயிர்வாழி தான் பௌதீகத்தின் உற்பத்தி பொருள் என்று தவறாக எண்ணிக்கொண்டு பௌதீக துன்பங்கள் வடிவில் வரும் விளைவுகளை பாதிக்கப்படுகிறான் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவத்துல 1வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல 5வது பதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட பொருளுரை கொடுக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. என்ன சொல்றாருன்னா, பௌதீகத்தில் மூழ்கி உள்ள உயிர்வாழிகளின் துன்பத்திற்கான மூல காரணம்
இதிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரம் மற்றும் அடையப்பட வேண்டிய பூர்ணத்துவம் ஆகிய அனைத்துமே இப்பதத்தில் குறிப்பிடப்படுகின்றன. இந்த உயிர்வாழியானவன் தன்னுடைய சொரூப நிலையில் பௌதீக உடலால் சிறையிடப்பட்ட வேண்டியன் அல்ல. ஆனால் அவன் தற்பொழுது பகவானின் வெளிப்புற சக்தியால், அது பகரங்க சக்தியால் சிறைப்பட்டிருப்பதால் தான் பௌதீக ஒரு விலை பொருள் என்று கருதுகிறான். இத்துன்பகரமான தொடர்பின் காரணமாக இந்த தூய ஆன்மீக ஆத்மா பௌதீக இயற்கையின் குணங்களின் கீழ் பௌதீக துன்பங்களை அனுபவிக்கிறான். இந்த உயிர்வாழி தன்னை பௌதிகத்தில் ஒரு உற்பத்தி பொருள் என்று தவறாக புரிந்து கொள்கிறான். தற்பொழுது பௌதிக சூழ்நிலை கீழ் அவன் கொண்டுள்ள முறைகேடான எண்ணம், உணர்வு மற்றும் விருப்பம் ஆகியவை அவனுடைய இயற்கை ஒட்டிய செயல்கள் அல்ல என்பதே இதன் பொருள். ஆனால் பந்தப்படாத நிலையில் சிந்திப்பது, உணர்வது மற்றும் விரும்பப்படுவது என்பதில் அவனுக்கென்று தனி வழி உள்ளது. இந்த உயிர்வாழி தன்னுடைய ஆதியான சொரூப நிலையிலிருந்து நினைப்பது, விருப்பப்படுவது, உணர்வது ஆகியவற்றை சக்தியுடன் தான் உள்ளன. இக்கட்டுண்ட ஆத்மாவின் உண்மை ஞானம் தற்பொழுது அறியாமையினால் கவரப்பட்டுள்ளது என்றது பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஒரு உயிர்வாழி பூரணமான அருவ பிரம்மன் என்னும் கொள்கையை இங்கு மறுதளிக்கப்படுகிறது. அவ்வாறு இருக்க முடியாது. ஏனெனில் இந்த உயிர்வாழி பந்தப்படாத தன்னுடைய நிலையிலும் சிந்திப்பதில் கூட தனக்கென்று ஒரு பாணியில் செயல்படுகிறான். தற்போதைய அவனுடைய கட்டுண்ட நிலையானது பகவானின் வெளிப்புற சக்தியின் தாக்கத்தினால் தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், பகவான் இதில் தலையிடாமல் இருந்தாலும் இந்த மாய சக்தியானது தன் வேலையை தொடங்குகிறாள். இந்த உயிர்வாழியானவன் வெளிப்புற சக்தியின் மூலம் மாயைக்கு உட்பட்டிருப்பதை பகவான் விரும்பவில்லை. பகவானின் வெளிப்புற மாய சக்திக்கு பகவானின் இந்த விருப்பம் தெரிகிறது. இருப்பினும் இந்த உயிர்வாழி தன்னுடைய வசீகர சக்தியினால் மூலம் மாயையில் வைத்திருக்கும் இந்த நன்றி கெட்ட செயலை அவள் ஏற்றுக்கொள்கிறாள். பகவான் இந்த மாய சக்தியின் செயல்களில் தலையிடுவதில்லை. ஏனெனில் இக்கட்டுண்ட ஆத்மாக்களின் செம்மைப்படுவதற்கு மாய சக்தியின் இம்மாதிரியான செயலையும் தேவைப்படுகிறது. பாசமுள்ள ஒரு தந்தை தன்னுடைய குழந்தை வேறு ஒருவரால் கண்டிக்கப்படுவதை விரும்ப மாட்டார். இருப்பினும் கீழ்படியாத தன்னுடைய குழந்தையை ஒரு கண்டிப்பான மனிதரிடம் தந்தை அனுப்பி வைக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் அன்பே உருவான நம்முடைய பரம தந்தையான பகவான் இக்கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு ஒரு விடியல் வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த விடியல் தான் மாயையின் பிடியிலிருந்து வெளியேறும் சுதந்திரம். சட்டத்திற்கு பணியாத தன்னுடைய குடிமக்களை அரசர் சிறைச்சாலையில் 4 சுவருக்குள் அனுப்புகிறார். ஆனால் சில வேளைகளில் சிறைவாசிகள் விடுதலை விரும்பும் அரசர் நேரடியாக சிறைச்சாலைக்கு சென்று அவர்களை திருந்த சொல்லி அறிவுறுத்துகிறார். அவர் அவ்வாறு செய்ததால் கைதிகள் விலக்கப்பட்டு விடுகின்றனர். அதே போல பரமபுருஷர் தன்னுடைய ராஜ்யத்தில் இருந்து மாய சக்தியின் ராஜ்யத்திற்கு இறங்கி வந்து பகவத்கீதை வடிவில் தாமே உயிர்வாழிக்கு விமோசனம் அளிக்கிறார். இதில் அவரே மாய சக்தியை கடப்பது மிக கடினம் என்றாலும் பகவானின் தாமரை திருவடியில் சரணாகதி அடையும் ஒருவர் பகவானின் கட்டளை மூலம் விடுவிக்கப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த இடத்துல, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ சட்டம் எதுக்கு பகவான் கூடாது? வேத சட்டம் எது கொடுக்கிறார்? ஆன்மீக சட்டம் கொடுக்கிறார். ஆன்மீக மூலியமாக, வேத சட்டம் மூலியமாக. அதே பௌதிகவாதிகள் லா அண்ட் ஆர்டர் போட்டு அதை ஃபாலோ பண்றாங்க, நம்மளுடைய கவர்மெண்ட், இல்லைங்களா? அந்த சட்டத்தை நம்ம மீறக்கூடாது. அதே மாதிரி ஆன்மீக சட்டத்தையும் மீறக்கூடாது. ஆன்மீக சட்டத்தை மீறினோம்னா திரும்பவும் இதேதான், சம்சார கடல் தான். ரொம்ப அழகா இதுக்கு விளக்கம் நம்ம நிறைய ஓமையெல்லாம் வச்சு காட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இது அடுத்த அத்தியாயம், 9வது அத்தியாயம். நாம் எதனால் மாயையை கைவிடுவதில்லை? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன படிச்சோம்? கட்டுண்ட ஆத்மாக்களை மாயை எவ்வாறு எதனால் துன்புறும் நான் பார்த்தோம். எந்தத்துல நம்ம துன்பம் அடைகிறோம்னு பார்த்தோம். ஆனால் இந்த மாயை நம்மளை கைவிடுவதில்லை. எதுக்கான கைவிடுவதில்லை? யாராவது சொல்ல முடியுமா? ஒரு சிம்பிளா சொல்லுங்க. நாம் எதனால் மாயை நம்ம கைவிட மாட்டோம்? பற்றுனாலையும் கைவிட முடியாம இருக்கு. ஹரிபோல். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இந்த ஒண்ணுதான். இதை நம்ம புரிச்சுட்டோம்னு வச்சுக்கலாம், இந்த புக்கையே சரளமா படிச்சுட்டு போயினே இருக்கலாம். அப்ப பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படும் போது பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கும், ஆன்மீக ஸ்தலத்துல நம்ம இருக்கிறோம்.
பற்றோடு இருக்கும்போது இந்த பௌதிகத்தை நாம இருக்கிறோம். அப்ப அதனால வர பலன் என்ன? நம்ம எங்க ஏன் எந்த இடத்துல நம்ம கவரப்படுறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா சில பேருக்கு இந்த விஞ்ஞானம் தெரிஞ்சா கூட பௌதிகத்துல நம்ம வெளிய சமுதாயத்துல பேசும்போது, நம்ம குடும்பத்துல பேசும்போதும் அதை மறந்துடுறோம். ஆட்டோமேட்டிக் கோவம் வந்துடும் இல்லைங்களா? ஆட்டோமேட்டிக் கோவம் வந்துடும். அந்த கோவம் வரும்போது இந்த மாயை உள்ள வந்துருவா. இப்ப நம்ம வீட்டுல பிள்ளைகள் இருக்கான், நைட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்றான். நம்ம என்ன பண்றோம்? தந்தை ஸ்தானத்துல இருந்துட்டு கோவப்படுறோம். பா சாப்பிடுப்பா, நல்லதுப்பா, ஒரு சாப்பிட்ட நைட்டு சாப்பிட்டு படுத்தா நல்லதுப்பா. நம்ம ஏதோ ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம். அவன் கேட்க மாட்டான். நம்ம என்ன பண்றோம்? கொஞ்சம் கோவப்படுத்தி சொல்ல வரோம். சோ அப்ப அது பௌதிக தன்மை வருது அந்த இடத்துல. இருந்தாலும் நாம செய்யற கடமை அது. நம்ம செய்யற கடமை அது. இது ஒரு எக்ஸாம்பிள். இதே நம்ம வெளி உலகத்துல போகும்போது, வெளிய சமுதாயத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, கோவப்படும் போது அப்போ பொய் கௌரவமா நம்ம வரும். பொய்க்காக நம்ம கோவப்படுவோம். சுகத்துக்காக கோவப்படுவோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா, அப்போ வந்து அது 100% பௌதிகத்துல போயிடும். இல்லைங்களா? அதை பத்தி அதுதான் இங்க விளக்குறார். இந்த 2 விதமான காரணங்கள். பொய் அகங்காரம், அகங்காரம் சொல்றோம் இல்லையா? அது மாதிரி மாயத்தில் 2 விதமான கடமையே செய்யும் போது அதுல வர பாவத்தை பகவான் எடுத்துக்கிறார். உன் கடமையே செய்யும் போது, கடமையில செய்யும் போது அகங்காரம் இருக்கணும். அகங்காரம் இருக்கா, தப்பு இல்லைன்றார். அது மாயத்தால போனாலும் அதுல வர பாவத்தை நான் எடுத்துக்கிறேன்றார். அர்ஜுன்கிட்ட பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார் 3ஆம் அத்தியாயத்துல. சரிங்களா? இந்த அத்தியாயம் 9 என்ன சொல்றார்? நாம் எதனால் மாயையில் கைவிடுவதில்லை அப்படி பாத்தீங்கன்னா, எவ்வளவு துன்பப்பட்டாலும் மக்கள் ஏன் மாயை கைவிடுவதில்லை என்பதை புரிந்து கொள்ள இது அருமையான நமக்கு உதவும். இந்த கதை நமக்கு கதை மூலமா சொல்றாங்க. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கட்டுமா பிரபுஜி? படிக்க மாட்டாங்க. எவ்வளவு துன்பப்பட்டாலும் ஐயோ என்ன போயிடுச்சு, அது மட்டுக்கு போயிடுச்சு பிரபுஜி. எங்க போச்சு? ஓஹோ, வரலையா? இந்த இது டேட்டா பேஸ் எனக்கு இல்லையா? நெட்டா? நான் படிக்க மாட்டேன். எவ்வளவு துன்பப்பட்டாலும் மக்கள் ஏன் மாயை கைவிடுவதில்லை என்பதை புரிந்து கொள்ள இந்த அருமையான கதை நமக்கு உதவும். ஒரு சமயம் பல நாட்கள் உணவின்றி இருந்த பிச்சைக்காரன் ஒருவன் கடும் பசியிடம் இருந்தான். எனவே அவனுடைய வயிறு அவனுக்கு கடும் வலியை ஏற்படுத்தியது. மனம் போன போக்கில் அலைந்திருந்த அவன் இறுதியில் ஒரு கோயிலை அடைந்தான். வயிற்றில் உண்டான வழியிலிருந்து ஆறுதல் பெறுவதற்காக அந்த கோயிலில் இருந்த ஒரு தூணை இறுக்கமாக பற்றி தன் வயிறை தூணில் அழுத்தினான். வயிறை தூணி அழுத்தியதால் பசியினால் ஏற்பட்ட வயிற்று வலியில் இருந்து அவனுக்கு சிறிது ஆறுதல் கிடைத்ததை உணர்ந்தான். இவ்வாறாக அவன் அந்த தூணை இறுக்கமாக பிடித்துக் கொண்டே நின்றிருந்தான். தங்களது வழிபாட்டை முடித்துக் கொண்டு அவ்வழியாக சென்றவர்கள் தூணை பிடித்துக் கொண்டிருக்கும் பிச்சைக்காரனை பார்த்து ஆச்சரியமடைந்தனர். அவ்வாறு அவனை கடந்து செல்பவர்கள் உண்பதற்கு ஏதாவது அடியுங்கள் என்று அப்பிச்சைக்காரன் கெஞ்சினான். சிறிது நேரம் கழித்து ஒரு பெண்மணி அந்த பிச்சைக்காரனிடம், எதற்காக இப்படி தூணை பிடித்துக் கொண்டு வித்தியாசமாக நின்று கொண்டிருக்கிறாய் என்று வினவினார். தனக்கு மிகவும் பசியாக இருப்பதாகவும் அதனால் ஏற்பட்ட வயிற்று வலியால் தான் அவதிப்படுவதாகவும் தூண் மீது வயிற்றை அழைத்து பிடிப்பதன் மூலம் அந்த வழியிலிருந்து தனக்கு சிறிது நிவாரணம் கிடைப்பதாகவும் அந்த பிச்சைக்காரன் விளக்கினான். இந்த பரிதாபமான நிலையை கேட்ட அந்த பெண்மணி இறக்கப்பட்டு ஒளியாக அவனுக்கு உதவ விரும்பினாள். அவள் பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பொரியை சிறிதளவு எடுத்து சென்று பட்டினியால் அவதிவிட்டு அவனிடம், என்னிடம் கொஞ்சம் பொறி உள்ளது, தயவு செய்து அதை ஏற்றுக்கொள் என்றாள். ஆனால் அந்த பிச்சைக்காரன் தூணை விடுவதாக தயாராகவில்லை. தூணை விட முடியாதால் அதனால் அந்த பொறியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த வித்தியாசமான செயல் அவனுக்கு சிறிய நிவாரணத்தை தந்தால் அவன் இன்னும் நன்றாக தன் வயிற்றை அந்த தூணில் அழுத்தி இப்படி நின்றிருந்தான். ஆச்சரியம் அடைந்த பெண்மணி, இந்த தூணை விட்டுவிட்டு நீ ஏன் இந்த பொறியை உண்ணக்கூடாது? இந்த உணவை ஏற்பதன் மூலம் உன்னால் பசியை போக்கிக் கொள்ள முடியும் என்று கூறினார். அதற்கு அந்த பிச்சைக்காரன் கூறினான், அடுத்த இல்லை, இந்த தூணை என்னால் விட முடியாது. அதன் மீது என்னுடைய வயிற்றை அடைத்துதான் வயிற்று வலியிருந்து நான் சிறிது ஆறுதல் அடைகிறேன். நீ தூணை விடவில்லை என்றால் இந்த உணவை எவ்வாறு உண்ண முடியும் என்று அந்த பெண்மணி கேட்டார். பிச்சைக்காரன் கூறினான், தூணை கட்டுப்பிடித்திருக்கும் போதே என்னிடம் அந்த உணவை கொடுங்கள். நான் தூணை விட்டு விலகினால் என்னுடைய வயிற்று வலி இன்னும் மோசமாயிடும். தூணை கட்டி கொண்டவாறே தனது இரு கைகளும் குவித்து அதில் உணவு வைத்துக் கொள்ளும் அவன் பணிவுடன் வேண்டினான். இது அபத்தமானதாக தோன்றினாலும் அந்த பொறியை அவளது உள்ளங்கையில் வைத்தார். இப்போது சிக்கல் பெரிதாகிவிட்டது. எவ்வாறு அவனால் உண்ண முடியும்? கைகளுக்கு இடையில் தூண் இருந்ததால் அந்த உணவை அவனால் வாய்க்கு கொண்டு செல்ல முடியவில்லை. தூணில் இருந்து கைகளை பிடித்தால் பொறி முழுவதும் தரையில் கொட்டிவிடும். அவனால் என்ன செய்ய முடியும்? எனவே பெரிய பொறியை தனது உள்ளங்கையில் பிடித்துக் கொண்டு பிச்சைக்காரன் தொடர்ந்து தனது பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அவனது வயிற்றில் வலி இன்னும் மோசமடைந்தது. பிச்சைக்காரன் தூணை விட்டும் பொழுது சிறிது நேரம் அவனது வயிற்று வலி அதிகரிக்கும் என்பதை உண்மையே. இருப்பினும் எதையாவது சாப்பிட்டால் அவனுடைய வயிற்று வலி முழுவதும் மறைந்துவிடும். வயிற்று துணியில் அழுத்துவதால் கிடைக்கும் சிறிய நிவாரணத்தை இழக்கவும் அந்த தற்காலிக அசௌகரியத்தை பொறுத்துக் கொள்ளவும் அவன் தயாராகவில்லை.
ஆனால் அவன் தூணை விட்டு விலகி வந்தால் அவனுடைய வயிற்று வலி சிறிது நேரத்திற்கு கடுமையான சிறு உணவை உட்கொண்ட பின் வயிற்றிலிருந்து முழுவதாக அவன் விடுபட்டிருக்கலாம். இந்த ஜட உலகம் நாம் போராடி சமாளிக்க வேண்டியிருக்கும் ஒரு பிச்சைக்காரனாக எவ்வாறு நாம் நித்தியமாக துன்பப்பட வேண்டியிருக்குமோ அந்த பிரச்சனையை போன்றதுதான் இந்த பிச்சைக்காரன் குழப்பமான நிலை. கிருஷ்ணரை மறந்ததன் காரணமாக இப்ப நாம இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ரொம்ப அழகான விளக்கமா இருக்கு நமக்கு இது பிச்சைக்காரனை பத்தி. பாவம் அவர் என்ன பண்றாரு, பசிக்காக அவரு அந்த அளவுக்கு புரிதல் அவருக்கு, அவரு பௌதிகவாதியா தான் இருக்கிறார். அத ரெகுலர் சொல்யூஷன் என்னமோ அது வந்து லாங் லைஃப் என்ன இருக்கோ அது அது புரிஞ்சிக்காம அவரு அந்த தூணை கட்டி போட்டு கட்டி பிடிச்சோம்னா அந்த பசி அந்த நேரத்தில் இருக்கோ இல்லாத போயிடுவாங்க. இப்ப சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா கூட நாமளும் சின்ன வயசுல அது மாதிரி இருந்திருக்கோம். நான் சின்ன படிக்கலாம் அப்படிதான் இருந்திருக்கிறேன். நிறைய விஷயங்கள் அது மாதிரி சாப்பாடு வீட்டுல அம்மா கொஞ்சம் கொடுப்பாங்க, பாத்திரம் கொடுப்பாங்க ஸ்கூல் கட்டி போகும்போது, இல்லை எங்க விழுந்துரும், ஏதாவது இதாயிடும், ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன பண்றது, சாப்பிட்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னும் போது அம்மா கர்ச்சி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கர்ச்சிப்பை வந்து ஈரமா நினைச்சுக்கிட்டு வயிற்றுல கட்டிக்கிட்டா போதும் அப்படின்னா, ஏன்னா கதைகள்ல சினிமாவில சொல்லுவாங்க இல்லையா, ஈர துணி கட்டிக்கிட்டா பசி போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி கட்டிக்கிட்டு நான் என்னோட அனுபவத்துல நான் செஞ்சிருக்கேன். அந்த மாதிரி சாப்பாடு பத்தலைன்னா என்ன பண்றது அந்த மாதிரின்னு. இப்ப இந்த கதையை பாத்தீங்கன்னா எப்படி தெரியுது பாருங்க. அதாவது பர்மனன்ட் சொல்யூஷன் என்ன நம்ம தெரியாம அவன் அந்த தூணை போட்டு கட்டி போட்டு வயிற்ற போட்டு கட்டி வச்சுக்கிட்டா அந்த பசியை ஆறிடும் அவன் நினைக்கிறான். ஆனா அதுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட முடியல அவனால. அது போலதான் பௌதிகம். நம்மளுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்கு. நம்மளை சுத்தி எல்லாமே இருக்கு. நம்ம அது தெரியாம நம்ம மனம் போன போக்குல அப்படியே நம்ம செயல்பட்டு இருக்கோம். இதுதான் நம்மளுடைய செயல், இதுதான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நாமளே ஒரு தீர்மானம் பண்றோம். அதுதான் பௌதிக ஞானம். அந்த பௌதிக ஞானம் அப்படிதான் பந்தப்படுத்தும். அது அதே ஆன்மீக ஞானம் என்னன்னா அதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படின்றத நினைக்கும். அதே பௌதிக ஞானத்தை இன்னொன்னு ஒரு இடத்துல படிச்சேன் நானு, ரிக்கில் தான் படிச்சேன், ரிக்கு. பௌதிக ஞானத்திலையும் சிலது ஆன்மீக சிந்தனையும் இருக்குமா பௌதிக ஞானத்துல கூட. ஆனா அவன் ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்காது, அவருக்கு ஈடுபாடு இருக்காது. ஆனாலும் அந்த ஆன்மீக சிந்தனை இருக்குமா, அந்த பௌதிக சிந்தனையோட அதுவும் இருக்குமா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல நடந்த அந்த கர்மா. அதுதான் நம்ம 6வது அத்தியாயத்துல பகவானே சொல்றார், அத ஸ்ரீமத் பகவத்கீதையில. போன ஜென்மத்துல என்னெல்லாம் நீங்க பண்ணீங்களோ இந்த ஜென்மத்துல அடுத்த ஜென்மத்துல அது உங்களுக்கு பிரதிபலிக்கும்ன்றார். அது வந்து செயல்பாடு இருக்கும்ன்றார். அது ஆட்டோமேட்டிக்கா வரும். அதே மாதிரி நான் இதுல படிச்சிருக்கேன், சைத்தன்ய சரிதாமத்திலே படிச்சிருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சில பேர் ரெகுலரா கோயிலுக்கு போவாங்க, பக்தி கொடுப்பாங்க, பகவானுக்கு போய் தெளிவா போய் பக்தி கொடுப்பாங்க, பாராயணம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க, திலகம் விடுவாங்க, கண்டி மாலை போடுவாங்க, இத மாதிரி சிகா விட்டுருப்பாங்க, குடி மூட்டிருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அதுவும் முத்தி கிடைக்கும். ஆனா யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாம நாம வச்சிருக்க மாட்டாங்க, குடிமை வச்சிருக்க மாட்டாங்க, கண்டி மாலை போட மாட்டாங்க, அந்த வைஷ்ணவ குவாலிட்டி இருக்காது. ஆனா யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பௌதிக தன்மையும் போக மாட்டாங்க, யாரையும் தவறாக நினைக்க மாட்டாங்க, சாந்த குணமா இருப்பாங்க. அது ஏன்னா போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம் தான். அந்த புண்ணியத்தோட செயல்பாடு ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் அவங்களுக்கு வந்துடும். அவங்க எப்பவுமே சுத்த சத்துவத்திலே இருப்பாங்க, கோவமே பட மாட்டாங்க. ஆனா அதுக்காக கோயிலுக்கெல்லாம் போகவும் மாட்டாங்க, கோயிலுக்கு போன அவசியப்படவே மாட்டாங்க, கோவில போய் பகவான் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, பகவான் இருக்காரு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இது ஒரு குணம், இதுவும் நல்ல குணம் பகவான் சொல்றது. நான் ரிக்கில படிச்சேன் அதை பத்தி. அதனால நீ கோயிலுக்கே நீ போல, நீ வந்து பாத்தீங்கன்னா நீ என்னதான் நீ சாந்தமான இருந்தா சரி சொல்லு, நீ முத்தி கிடைக்காதுன்னு சொல்றதுக்கு தகுதி இல்லாத ஆள் தான் இனிமே சொல்லுவான். கோயில் அதே பகவானே இல்லைன்னு சொல்ல மாட்டான், பகவான் இருக்கான்னு சொல்ல மாட்டான், இது என்னுடைய சுபாவம், நான் இப்படிதான் இருப்பேன்னா அது போன ஜென்மம் புண்ணியம். அது யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டார். ஆனா அதே பக்தர் வந்து எல்லாரையுமே பகவானை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் இந்த வாழ்நாள்லயே முத்தி கிடைச்சிடும். அவருக்கு வாழ்நாள்லயே புத்தி, அடுத்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ஆனா என்னால யாருக்கும் எந்த பிரச்சனை வரும்னு நினைக்கிறது அது ஒரு தெய்வீகமான குணங்கள் தான். அது பௌதிகமா தெரியும், ஆனால் அதை பத்தி நல்லா உள்வாங்கும் போது பாத்தீங்கன்னா அது பௌதிகம் கிடையாது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை மரணத்தின் காரணமாக ஒவ்வொரு உயிர்வாடியும் இந்த பௌதிக உலகில் துன்பப்படுகின்றன.
பௌதிக துன்பங்கள் இருந்து நிவாரணம் பெறுவதற்கு ஒவ்வொருவரும் சூழ்நிலை ஒருவரை சரிகட்ட முயற்சி செய்து வருகின்றனர். பௌதீக சரிகட்டப்படும் இந்த எல்லா செயல்களும் ஒரு இலக்கு நோக்கி செயல்படுகின்றன. அதில் புலன் திருப்தி அடைவது. புலன் சொல்லும் போது இந்த 5 விதமான புலன்கள், 8 விதமான புலன்கள் சொல்லலாம். அதை திருப்திப்படுத்திக்காத அவன் என்ன பண்றான், கடாமுடா போய் அந்த செயலை, பௌதிக செயலை செஞ்சுட்டு இருக்காரு. நானே படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பௌதீக புலன் இன்பம் துன்பத்திலிருந்து தற்காலிகமாக நிவாரணம் அளிக்கிறது. நாம் நூல் புலன் கிளர்ச்சியில், அதாவது புலன் நுகர்ச்சியில் ஈடுபடும் போதெல்லாம் ஒரு குறுகிய காலத்திற்கு பௌதீக உலகின் துன்பங்களிலிருந்து மறந்து விடுகிறோம். ஆனால் இவ்வகையான சிற்றின்பம் தற்காலிகமானது. இது மிக நீண்ட காலம் நீடிக்காது. புலன் நுகர்ச்சியில் இருந்து வரும் இன்பம் துன்பம் உண்மையான இன்பம் மகிழ்ச்சி அல்ல. உண்மையான இன்பம் மகிழ்ச்சி அல்ல. இது துன்பத்தை தற்காலிகமாக குறைப்பது மட்டுமே. பௌதீக லாபத்தில் துன்பம் அகற்றப்படுவதில்லை அல்லது நிறுத்தப்படுவதும் இல்லை. இது சிறிது நோக்கத்திற்கு சிறிது நேரத்திற்கு குறைக்கப்படுகிறது. உண்மையில் இந்த பௌதீக உலகில் உண்மையான சந்தோஷம் என்பது கிடையாது. இந்த பௌதீக உலகில் உள்ள எல்லா உயிர்வாழிகளும் எப்பொழுதும் துன்பப்பட்டு கொண்டு தான் உள்ளனர். பௌதீகமான முறையில் விஷயங்களை ஒழுங்குபடுத்தி தங்களின் துன்பங்களை குறைக்கும் பொழுது அதை அவர்கள் இன்பம் என்று அழைக்கின்றனர். ஆனால் இது துன்பங்கள் குறைந்த நிலையில் மட்டுமே உண்மையான சந்தோஷம். ஆன்மீக உலகில் மட்டுமே உள்ளது. அங்கு எல்லா உயிர்வாழிகளும் பகவான் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளனர். இது அதிக துன்பங்களில் இருந்து விடுவதற்கான நிரந்தரமான வழி. நாம் பகவானுடைய தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு நமது புலன் நுகர்ச்சிகளை விட்டு ஒழித்தோமானால் இந்த பௌதீக உலகத்தில் நம்முடைய துன்பங்கள் முடிவிற்கு வந்துவிடும். ஆனால் பிரச்சனை என்னவென்று நினைவு கேட்டாத காலம் தொட்டு புலன் நுகர்ச்சிகளை ஈடுபடுவதன் மூலம் நாம் துன்பங்கள் இருந்து விடுதலை பெற முயன்று வருகிறோம். நம் புலன் நுகர்ச்சியை விட்டுவிட்டால் வேறு விதமாக துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறோம். இவ்வாறாக துன்பத்தில் இருந்து தற்காலிகமாக நிவாரணம் பெறுவதற்காக நாம் சார்ந்திருக்கும் அந்த புலன் நுகர்ச்சியை விட்டுவிட நாம் விரும்புவதில்லை. இது அந்த பிச்சைக்காரன் கதையை போன்றது. அவன் வயிற்று வலியில் இருந்து தற்காலிகமாக நிவாரணம் பெறுவதற்காகத்தான் வயிற்றை ஒரு துணியால் அழித்து கொண்டிருக்கிறான். அவன் அந்த துணியை விட்டு விலக்கி வந்திருந்தால் சிறிது உணவை உண்டிருக்கலாம். அது அவனுடைய வயிற்று வலிக்கு முழு நிவாரணம் அளித்திருக்கும். ஆனால் வயிற்று வலியால் துன்பப்பட விரும்பாததால் அவன் அந்த தூணை விட்டு விலகவில்லை. அந்த தூணை விட்டு விலகி வந்தால் அவன் அடையக்கூடிய சிறு வயிற்று வலியானது அவனுடைய அளிக்கப்பட்ட உணவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் முழுமையாக விலகி இருக்கும் என்பதை அவன் உணரவில்லை. அதுபோல பௌதீக சந்தோஷம் இல்லையில் நாம் துன்பப்பட வேண்டியிருக்கும் என்று நினைத்து நாம் பௌதீக புலன் இன்பத்திற்கு விட்டுவிட விரும்புவதில்லை. பௌதீக புலனுகர்ச்சியை நிறுத்தி விடுவதன் மூலம் வரும் சிறிய அசோகனத்தின் புரிந்து கொள்ள நாம் தயாராக இல்லை. அல்லது நாம் பகவானுக்காக பக்தி தொண்டினை ஏற்கவும் மனமின்றி உள்ளோம். அதன் விளைவாக நாம் இந்த பௌதீக உலகில் நிலைத்திருந்தது நித்தியமான துன்பங்களை அனுபவித்து வருகிறோம். எவ்வாறு இந்த பிச்சைக்காரன் ஒரு தூணை இருக பற்றி கொண்டு தானே தொடர்ந்து துன்பத்தில் ஆளாகணும், அவ்வாறு முடிவாக மாயன் என்பவள் இப்படிப்பட்டவன் தான் இருள் உயிர்வாழிகளுக்கு ஒரு சிறிய புலன் இன்பத்தை அளிப்பதன் மூலம் பௌதீக உலகில் அவர்களை நிலைத்திருக்க செய்கிறார். அறியாமையில் காரணமாக அந்த துரதிர்ஷ்டசாலியான ஆத்மாக்கள் புலனின்பம் என்பதை உண்மையான இன்பம் கருதுகிறது. மேலும் பௌதீக உலகத்திற்கு வெளியேற அவர்கள் திறத்தை கொள்வதில்லை. இவ்வாறாக அவர்கள் இங்கு நித்தியமாக அவதியுறுகின்றனர். கட்டுண்ட உயிர்வாழிகளின் மாய நினைவு கட்டாத காலம் தொட்டு இந்த பௌதீக உலகில் வைத்திருக்கிறார். தூய்மையான பக்தனின் சங்கம் கிடைக்கும் வரை அவர்கள் இந்த திருஷ்டமான நிலையில் இருப்பார்கள். ஒரு தூய பக்தரின் கருணையால் மட்டுமே கட்டுண்ட ஆத்மாக்கள் பௌதீக உலகில் பந்தத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல முடியும். மாயே கிருஷ்ணரின் அதிகாரமிக்க சக்தியாகும். ஜீவன் கிருஷ்ணரின் உடல் உயர்நிலை சக்தியை சார்ந்தவனாக இருப்பினும் அவன் மாயையின் சிக்கிக் கொள்ளும் மனோபாவத்தை கொண்டுள்ளான். ஏனெனில்
ஜீவன் அளவில் ஜீவ அணுவில் அணுவை விட சிறியவன் ஜீவன். அதாவது கிருஷ்ணனிடமிருந்து பிரிக்கப்படும் பொழுது மாயை ஜீவனடி கட்டுப்படுத்தப்படுகிறாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இந்த இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? ஏதாவது விளக்க முடியுமா? உங்களுடைய புரிதல் எப்படி இருக்கு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இந்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? நாம் எதனால் மாயத்தில் கைவிடுவதில்லை. அந்த தலைப்புல நம்ம படிச்சோம். இப்போ நம்ம என்ன மாதிரி இப்போ நம்மளுடைய புரிதல் இருக்கு, நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத யாராவது விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மாயையில சிக்கிக்கிறதுக்கே நம்மளை அறியாமலே நம்ம ரெடியா தான் இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவை வந்து அது மயக்கிடுது, அதாவது மூடி மறைச்சிருது. நம்ம உண்மையான ஆன்மீக ஸ்வரூபத்தை வந்து அந்த ஏன்னா நம்மளும் அந்த பகவானுடைய அம்சம் தானே. அப்போ அந்த பகவானுடைய ஸ்வரூபத்துல இருக்கிற அந்த அறிவு வந்து நமக்கும் இருக்கும். ஆனால் பூர்வத்துல செஞ்ச சில செயல்களின் விளைவாக இன்னொரு உடல் எடுக்கும்போது அந்த ஆன்மாவானது மாயையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அந்த அறிவை மறைச்சிருது. ஏன்னா அது துன்பப்பட்டு தன்னுடைய அறிவை வந்து தெளிவாக்கிக்கிறணுங்கிறதுக்காக. இது வந்து மாயை வந்து யாரோ இல்ல, கிருஷ்ணனுடைய அனுமதி பெற்ற ஒரு சக்தி தான். அதையும் நாம புரிஞ்சுக்கணும். மாயை வந்து அவ யாரோ இல்ல அப்படின்றது. கிருஷ்ணனுடைய எல்லாமே கிருஷ்ணருக்கு தெரியும். தான் வந்து கிருஷ்ணனுடைய சொற்படி நடக்கக்கூடியவள், அவனுடைய அதிகாரத்துக்கு கீழ்பட்டவன்றது மாயைக்கும் தெரியும். ஆனா நமக்குத்தான் இந்த மாயை மூடிக்கிட்டதுனாலதான் நமக்கு பகவானை தெரியாம போச்சு அப்படின்னு நம்ம பிரிச்சு பாக்குறோம். நம்ம அறிவு எப்ப தெளிவாகுதோ அப்ப நமக்கு இந்த மாயையினுடைய வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சு நம்ம தெளிவாயிரும். நல்லா அழகா சொன்னீங்க மாதாஜி. புரிதல் நல்லா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஓரளவுக்கு நம்ம மாயத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? இந்த அத்தியாயம் இது இப்ப அடுத்த அத்தியாயம் 10வது அத்தியாயம் படிக்க போறோம். இது அடுத்த வாரம் பார்ப்போம். இந்த 10வது அத்தியாயத்தோட இந்த புக்கை நம்ம முடிச்சிடுறோம். இவ மாயத்தை பத்தி ஓரளவுக்கு நல்லா நம்ம இதுக்கு மேல இன்னும் இருக்கு. ஏன்னா மொத்தம் 41 அத்தியாயம் இது. இப்ப நம்ம படிக்க போறது 10 அத்தியாயம் தான் படிக்க போறோம். இந்த 10 அத்தியாயத்தை முடிச்சுட்டு ஈசோபநிஷத்தை எடுக்கணும் நாம. இப்போ அடுத்தது வேதங்களை சார்ந்து எடுக்க போறோம். இந்த அடுத்த வாரம் இந்த 10வது அத்தியாயத்தை முடிச்சுட்டு ஒரு நாள்ல முடிச்சிருவோம். மறுநாள் முடிக்க முடிஞ்சா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் அந்த புக் எடுக்க போறோம். அது ரொம்ப சில பிரபுபாதா நம்மளுடைய ஆச்சாரிகள் எழுதின புக்கு எல்லாம் அதுல இருக்கு. ரொம்ப முக்கியமான புக்கெல்லாம் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அது அந்த புக்கு கிடைச்சுன்னா வாங்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வேதம் வழங்கும் அறிவு. இந்த புக்கோடு பாத்துங்க. இந்த புக்கு உங்க வீட்டுல இருக்கா? எல்லா இஸ்கான் கோவில்லையும் கிடைக்கும். கேக்குறேன் மாதாஜி. இந்த புக்கு சின்ன புக்கு தான் இது. இது வந்து 60 ரூபா 50 ரூபா தான் இருக்கும் இந்த புக்கு. நாம இந்த புக்கு முடிச்ச உடனே மாய முடிச்ச உடனே இதான் படிக்க போறோம். இதான் முதல். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கு இது. அதாவது வேதம் வழங்கும் அறிவு அப்படின்னு சொல்றது ஈசோ உபநிஷத்து. வழங்கும் அறிவு. ஆமா ஆமா, இது ஈசோ உபநிஷத் சொல்லுவாங்க. இந்த புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக்கு. இது சில பிரபுபாதா எழுதின புக்கு. ஆனா இந்த புக்கு பிரபுபாதா எழுதின புக்கு கிடையாது. இது வந்து பிரபுபாதாவுடைய தீட்சா பெற்ற ஆத்மா அவருடைய பிரபுஜி எழுதின புக்கு. அது இந்த புக்கெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இஸ்லாம்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடுத்த லெவல், அதாவது 4வது லெவல் போறது, பக்தி சாஸ்திரி பண்றதுக்கு இந்த புக்கு படிச்சாகணும் கண்டிப்பா. இது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த புக்கு. ரொம்ப அதாவது நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா வேதம் வழங்கும் அறிவு ரொம்ப அழகா கொடுப்பாங்க. வேதம்னா என்ன அப்படின்றத ஒரு தலைப்பா நம்ம படிக்க போறோம். இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 18 மந்திரம். இது எல்லாமே மந்திரம் தான், ஸ்லோகம் தான். இது எல்லாமே ஸ்லோகம் தான். இப்ப நம்ம பகவத்கீதை ஸ்லோகம் படிச்சுட்டு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவார், பகவான் சொல்லுவார், அதோட விளக்கத்தை சில பிரபுபாதா சொல்லுவார். அது மாதிரி ஒரு மந்திரம், பிரார்த்தனை மந்திரம் இருக்கு. இதெல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நாம வந்து அடுத்த வாரம், இந்த வாரம் முடியும், அது வர வாரம் முடிக்க முடியாது. அது அடுத்த வாரத்துல வந்து இந்த 18 மந்திரங்கள் நம்ம படிக்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப வேதம் தந்த அறிவு. ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம்.
வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவ பகனானாம் பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவருந்தி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம். ஏன்னா இந்த 10 அத்தியாயம்